Welcome to Travel with Nusky. Guys, இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பேங்காக்ல இருந்து 1.5 hour தூரத்தில் தான் இருக்கு. இந்த இடம் வந்து ஒரு பெரிய ஃப்ரூட் கார்டன். அந்த கார்டனில் வந்து ஃப்ரூட்டே கிடையாது. காரணம் வந்து ஃப்ரூட்ஸுக்கு வந்து இப்போ சீசன் இல்லை. ஸோ அதனால் வந்து அந்த ஃப்ரூட்ஸ் கார்டனுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய நீரோட்டம் போகுது, ஆறு போகுது. அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் வந்து டென்ட் அடித்து தங்கலான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அப்போ நான் யோசித்தோம், வந்து டாய்லெட் இருக்குமா, எலக்ட்ரிக் இருக்குமா, கரண்ட் இருக்குமா, அது இருக்குமா, லொட்டு 1000 கேள்வி வந்துச்சு. ஸோ நோ இஷ்யூ, இது இருக்குது. நமக்கு வந்து சாப்பாடு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். எலக்ட்ரிக் இருக்குது, நல்ல டாய்லெட், க்ளீன் டாய்லெட் இருக்குது. ஸோ ஃபுட்ஸ் கார்டனையும் பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். நைட்டுக்கு தோசையும் போட ஐடியா இருக்குது. ஸோ செம்மையாக என்ஜாய் பண்ண ஐடியா செம்மையாகவே இருக்குது. ஸோ நல்லா குளிக்கணும், நல்லா வந்து சாப்பிடணும், நல்லா தூங்கணும். இதுதான் நம்ம லைஃப். ஓகே, அதை பார்க்கலாமா? Thanks for watching this video. Don't forget to subscribe, like, share, comment.